ஹாய் விவர்ஸ், சென்னையிலேருந்து நீங்கள் ஒன் டே அட்வென்ச்சர் ட்ரிப் போகணும்னு நினச்சாலும் சரி, இல்லை சென்னைக்கு நியர்பையில் இருக்க ஒரு வாட்டர் ஃபால்ஸ் போகணும்னு நினச்சாலும் சரி, இந்த இடம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அது என்னன்னு பார்ப்போம் வாங்க. ஆந்திர பிரதேஷ் நாகலாபுரம் டவுனில் இருக்க ஒரு வாட்டர் ஃபால்ஸ் தாங்க அரே வாட்டர் ஃபால். இந்த வாட்டர் ஃபால் சென்னையிலேருந்து 63 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த வாட்டர் ஃபால்ஸ் மார்னிங் 9 o'clock ஓப்பன் பண்ணி ஈவினிங் 3 o'clockலாம் க்ளோஸ் பண்ணிடுவேன்னு சொல்கிறாங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு நீங்கள் வரலான்னு பிளான் பண்ணிங்கன்னா மார்னிங் 8 o'clock கிளம்பிடுங்க. ஃபுட்டு சென்னையிலே சாப்பிட்டு போயிடுங்க. அப்படி இல்லைனா நாகலாபுரம் டவுனுக்கு முன்னாடியே வந்துட்டு ஏதாச்சும் ஒரு தாபாலையோ இல்லை ஹோட்டல்ஸ்லையோ சாப்பிட்டு போயிடுங்க. ஏன்னா வாட்டர் ஃபால்ஸ் நியர்பை, அதாவது வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட போயிட்டு நீங்கள் எந்த ஒரு ஹோட்டல் எதிர்பார்த்தீங்கனாலுமே ஹோட்டல் இருக்காது. இருக்கிற ஒரு சில ஹோட்டல்ஸுமே வந்துட்டு ஃபுட்டு ரொம்ப ஒஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த இஷ்யூவை நாங்கள் ஃபேஸ் பண்ணோம். நாங்கள் அங்கே போய் சாப்பிட்லான்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். வாட்டர் ஃபால்ஸ்க்கு 2-3 கிலோமீட்டர்ஸ் பிஃபோரே வந்துட்டு நாங்கள் ஹோட்டல்ஸ் ஏதாச்சும் இருக்கான்னு தேடணும். எதுவுமே இல்லை. இருந்த ஒரு சில ஹோட்டல்ஸ்லுமே ஃபுட்டு ரொம்ப ஒஸ்ட்டாக தான் இருந்துச்சு. நீங்கள் பைக்கில் வந்தாலும் சரி, காரில் வந்தாலும் சரி, இந்த வியூஸை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுவே நீங்கள் கொஞ்சம் ஏர்லியாக கிளம்பியிருந்தீங்கன்னா இந்த லொக்கேஷனுக்கு நீங்கள் வரும்போது வெயில் அதிகமாக இருக்காது. ஸோ நீங்கள் பைக்கில் வந்தீங்கன்னா பைக் ரைட் பண்ணிவிட்டு இந்த வியூஸை பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கும். என்ஜாய் பண்ணலாம். கூகுள் மேப்பை ஃபாலோ பண்ணி வரும்போது சடனாக உங்களை வந்து ஒரு 2-3 சின்ன தெருக்குள்ளே கூட்டு போகிற மாதிரி காட்டும். அது வழி இல்லைன்னு நினச்சி நீங்கள் வேறு வழி பக்கம் போகலானோ இல்லை ரிட்டன் வந்து வேறு வழி கேட்டு போகலான்னு சொல்லி வந்துடாதீங்க. அதே வழியை ஃபாலோ பண்ணி போங்க. நாங்களும் அப்படி தான் நினச்சோம். ஆனால் அதுக்கப்புறம் அந்த வழியை ஃபாலோ பண்ணி போகும்போது அது ஒரு பெரிய தெருக்குள்ளே கனெக்ட் பண்ணிவிடும். அந்த வழியில் நீங்கள் போகும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் பார்க்கிங் ஏரியாவை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இங்கே எவ்வளோ பேர் வீக்கெண்ட் டைமில் வராங்கன்னுட்டு. இங்கே பார்க்கிங்க்கு பார்த்தீங்கன்னா காருக்கு 300 ரூபாவாங்க. காருக்கு மட்டுமே பார்க்கிங் 300 ரூபாவாம். பைக்குக்கு 50 rupees or 100 rupees எவ்வளோ சொன்னாங்க, அது ஞாபகம் இல்லை. காருக்கு எங்களுக்கு 300 rupees வாங்கினாங்க. பார்க்கிங் முடிச்சுட்டு கிளம்பிட்டிங்கன்னா இங்கே ஒரு சின்ன கடை இருக்கும். இங்கே சாக்லேட்ஸு, பிஸ்கெட்ஸு, லெமன் ஜூஸ்லாம் தராங்கன்னு நினைக்கிறேன். இங்கே நீங்கள் வாங்குறதுனா வாங்கிக்கோங்க. இங்கே இருந்து நடக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் வாட்டர் ஃபால்ஸ் போய் ரீச் ஆக மினிமம் 1 hour ஆகுங்க. நீங்கள் எவ்வளோ ஸ்பீடாக நடந்தாலுமே இல்லை, ஸ்பீடாக நடக்க சான்ஸ் இல்லை. ஏன்னா இதுக்கப்புறம் வர வீடியோவில் நீங்களே தெரிஞ்சுப்பீங்க ஏன் சான்ஸ் இல்லை சொல்கிறேன்ட்டு. ஸோ நீங்கள் போய் ரீச் ஆக மினிமம் 1 hour ஆகும். வாட்டர் பாட்டில்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நாகலாபுரம் வாட்டர் ஃபால்ஸ்னு கூகுள் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு பயப்படக்கூடிய ஒரு சில விஷயங்கள் காட்டுங்க. அது என்னன்னா, நாகலாபுரம் வாட்டர் ஃபால்ஸில் அதிகமாக மலைப்பாம்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. அதுவும் நிறைய பேர் பார்த்துருக்கிறதா சொல்கிறாங்க. நாங்கள் போகும்போது அந்த மாதிரி மலைப்பாம்பு இருக்கிறது எதுவும் பார்க்கல. அது இருந்ததுக்கான தடயங்களும் நாங்கள் எதுவும் பார்க்கல. இன்னொரு விஷயம், இங்கே வந்துட்டு புதைக்குழி இருக்கிறதாவும் 70 அடியில் பள்ளம் இருக்கிறதாவும் சொல்கிறாங்க. நாங்கள் புதைக்குழியும் எதுவும் பார்க்கல. பள்ளம் நிறைய இருக்குது. நீங்கள் அது இந்த வீடியோவில் போகும்போதே உங்களுக்கே தெரியும், நிறைய பள்ளம் இருக்குது. நாங்கள் போயிட்டே இருக்கும்போது டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த புகை மூட்டம் அதிகமாக இருந்தது. சரி, நாங்கள் இங்கே ஏதாச்சும் கொளுத்திக்கிட்டு இருப்பாங்க அதனால் அப்படி இருக்குன்னு நினச்சி போனோம். ஆனால் ஆப்போசிட்டில் வந்த ஒருத்தர் சொன்னார், இங்கே வந்து வெயில் நல்லா ஃபயர் ஆகிட்டுருக்கு, பார்த்து போங்க, சேஃபாக போங்கன்னு சொன்னார். அதுக்கப்புறம் கிட்ட போகும்போது தான் தெரிஞ்சுது நாங்கள் போகிற வழியிலே பக்கத்தில் எரிஞ்சிக்கிட்டு இருக்குன்ட்டு. யாராச்சும் எரியா விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். போயிடு அப்படி ஃபயர் ஆகிறது ஒரு சில கேங் அதை அணைச்சிட்டும் இருந்தாங்க. போகும்போது சைடில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும். அதை ஃபாலோ பண்ணியே போங்க. ஸோ உங்களுக்கு வழி கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் உங்களுக்கு ஒரு சஜஷன் தரட்டா, நீங்கள் ஃபோனில் சாங்ஸை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க, ஸ்பீக்கரும் எடுத்துக்கோங்க. போகும்போது சாங்ஸ் கேட்டுகிட்டே போங்க. ஸ்நாக்ஸு, சிப்ஸ் ஏதாச்சும் வாங்கி எடுத்துக்கோங்க. அது போகும்போது நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே சாங்ஸ் கேட்டுகிட்டே போகும்போது உங்களுக்கு போகிற டிஸ்டன்ஸோட டயர்ட் உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சாமி சிலை ஒன்று இருக்குது. இது அம்மன் சிலை மாதிரி இருக்குது. இந்த ஊர் மக்கள் அடிக்கடி இங்கே வந்து பூஜை பண்ணுவாங்க போல். ஏன்னா மாலை எல்லாம் போட்டிருக்காங்க.
நம்ம ரெஸ்ட் எடுத்து தாங்க போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம நடந்து வர பாதை ஃபுல்லாகவே வந்துட்டு கல்லாக இருக்கும். பாறை மேலே தான் நம்ம ஏறி நடந்து வர மாதிரி இருக்கும் நம்ம மலை ஏற. ஸோ நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து தான் போகிற மாதிரி இருக்கும். பட் அதுக்கு ஈக்குவலாக நமக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா தண்ணி ஃப்ளோ ஆகிறத பார்க்கும்போது நமக்கு ஒரு ஹாப்பினஸும் இருக்கும். ஃபைனலாக நம்ம வந்துட்டோங்க. உங்களுக்கு சுத்தமாக ஸ்விம்மிங் தெரியலனா சைடில் லைஃப் ஜாக்கெட் வச்சுருப்பாங்க, அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்விம்மிங் தெரியாமல் லைஃப் ஜாக்கெட் யூஸ் பண்ணாலும் அந்த கயிறு மாதிரி ஒன்று போட்டு வச்சுருப்பாங்க, அதை தாண்டி போயிடாதீங்க, ரொம்பவே ஆழமாக இருக்கும். இன்னொரு விஷயம், தண்ணியில் டக்குன்னு குதிச்சிடாதீங்க, ஃபுல்லாக கல்லாக இருக்கும், கண்டிப்பாக அடிபட்டுரும். ஸோ பார்த்து சேஃபாக இது பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வாட்டர் ஃபால்ஸோட வீடியோ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் போன டைமு அதிகமான கூட்டம் இருந்து உங்களால் குளிக்க முடியலன்னா நீங்கள் ஒன்று பண்ணலாம். நீங்கள் போகிற வழியிலே வந்து நிறைய இடத்துல தண்ணி ஊற்று அதிகமாக இருக்கும். அது ஒரு குட்டி வாட்டர் ஃபால் மாதிரி இருக்கும், அங்கே குளிச்சிக்கலாம். நீங்கள் அங்கே குளிக்கும் போது நீங்கள் கேங்காக போனீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு தனி இடமா ஃபார்ம் ஆகிடும். அங்கே யாருமே வரமாட்டாங்க. நீங்கள் அங்கே தண்ணியில் குளிச்சுக்கிட்டே சாப்பிட்டுக்கலாம், டான்ஸ் ஆடிக்கலாம், ஸ்பீக்கர் எடுத்துகிட்டு போய் என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். குளிச்சு முடிச்சு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கிளம்பிடுங்க. ரிட்டர்ன் நீங்கள் அதே வழியில் தான் வர போகிறீங்க. இந்த இடத்துக்கு கேர்ள் ஃப்ரெண்டோடையோ ஃபேமிலியோடையோ வரலாமான்னு கேட்டால் வரலாம். நிறைய பேர் நாங்கள் போன டைமே வந்திருந்தாங்க. அந்த ஃபுட்டேஜஸும் என்கிட்ட இருந்தது, நான் நிறைய ரிமூவ் பண்ணிக்கிட்டேன், அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு. நீங்கள் போகிற டைம் ஒன்று மட்டும் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க, மழை இல்லாத டைமாக போய்க்கோங்க. மழை டைமில் இந்த இடத்துல மாட்டிக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக ரிஸ்க்கு. ஏன்னா நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு வீடியோவில் தெரியும், 2 சைடும் மரம் சூழ்ந்துருக்கு. அப்படியே உங்களுக்கு வெயில் கூட சில டைம் உள்ள தெரியாத அளவுக்கு மரங்கள் நல்லா வளர்ந்துருக்கீங்க. ஓகே வியூவர்ஸ், கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நான் இந்த வீடியோவில் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். நான் ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தால் நீங்கள் கமெண்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணுவேன். இது மாதிரியான வீடியோஸை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க, ஒரு லைக்கும் போட்டுருங்க.